பல வருஷமாக வெளியே போகலான்னு பிளான் மட்டுமே போட்டு கடைசி டைமில் மச்சான் நான் வரலான்னு ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணேன். அவனை ஃபாலோ பண்ணி மற்ற எல்லாருமே நானும் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி டைமில் எங்கள் ட்ரிப்போட பிளான் கேன்சல் ஆகுறதா எங்கள் குரூப்போட வழக்கமே. இவங்களை பார்த்தா சரிப்பட்டு வராது, நம்ம மட்டும் தனியாக கிளம்பிட வேண்டான்னு கிளம்புனேன். இந்த ஒன் டே ட்ரிப்பு தான் கொடைக்கானலில் இருக்க இந்த கூக்கல் ஃபால்ஸ். ஸோ வாழ்க்கையிலே இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஏசி ஸ்லீப்பரில் போகிறது. அண்ட் ட்ரான்ஸ் அப்படின்ற இந்த ட்ராவல்ஸ்லாம் வந்து புக் பண்ணியிருந்தேன். கோயம்பேடு டு கொடைக்கானல் டேரக்ட் பஸ் இருக்கிறதுனால இந்த ட்ராவல்ஸில் புக் பண்ணிட்டு அங்கே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் கிளம்புனேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், பஸ் வந்து கிளம்புறது ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக 8:30க்கு டிபார்ச்சர் டைம் போட்டிருக்காங்க கோயம்பேட்டிலேருந்து. அண்ட் மார்னிங் 6:30க்குலாம் கொடைக்கானல் ரீச் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. பஸ்ஸுக்குள்ளே போனோன்னே ரைட் சைடில் சிங்கிள் பர்த்தும் லெஃப்ட் சைடில் டபுள் பர்த்தும் இருக்குது. ஆச்சு லெஃப்ட் சைடில் நீங்கள் ஒரு வேளை ஃபேமிலியாக இல்லை 2 பேராக வந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். நான் வந்து ரைட் சைடில் L15 அதாச்சும் லாஸ்ட்டில் இருக்க பர்த் தான் புக் பண்ணியிருக்கேன். அதுவும் லோவர் பர்த் தான் புக் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுதான் நம்மளோட சீட். சும்மா சொல்லக்கூடாது, நான் வந்து என்னோடய பேக்கில் எடுத்து ஓரம் வச்சுட்டு அந்த சீட்டில் உட்காந்தேன். ஜம்முன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு, நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த பஸ்ஸில் மொத்தமாக என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து ஒரு சீட் ஒன்று கொடுத்துருக்காங்க நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் ஒரு பில்லோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு மாஸ்க்கு, ஒரு சானிடைசர் அண்ட் ஒரு ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ஹெட்செட் போர்ட். டிவிக்கு டேரெக்டாக நம்ம வந்து வால்யூம் வச்சு கேட்க முடியாதனால டேரெக்டாக இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் செல்ஃபோன் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரீடிங் லைட். ஆனால் என்னோடய லைட் வந்து அந்த டைமில் ஒர்க் ஆகலை. அண்ட் வாட்டர் பாட்டில் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வெண்ட் இருக்குது. அதே மாதிரி அட்டெண்டரை கூப்பிட்றதுக்கு ஒரு கால் பட்டன் இருக்குது. அதே மாதிரி காலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வெண்ட் இருக்குது. அண்ட் அது இருக்கிறது தான் நம்ம டிவி. ஸோ எல்லாமே இங்கே பக்காவாக செட் ஆகிருக்கு. அண்ட் நான் போனப்போ நல்ல வேலை அசுரன் படம் போட்டாங்க. அந்த அசுரன் படத்தை பார்த்துட்டு அப்படியே சைடில் இருக்க வியூ என்ஜாய் பண்ணிட்டு நான் ஜம்முன்னு தூங்கிட்டேன். The next morning. என்னடா பெரிய லண்டன். ஸோ டயரில் நல்லா தூங்கிட்டனால என்னால் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் கொடைக்கானலில் எக்ஸாக்டாக 6:30க்கு ரீச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் வந்து என்னை பிக் பண்ணிட்டான். இப்போ நாங்கள் போயிட்டுருக்குது தான் கொடைக்கானல் டு கூக்கல் ரூட். மொத்தமாக 32 கிலோமீட்டர் வர இந்த ரூட்டில் பூம்பாறையை தாண்டி தான் நம்ம வந்து கூக்கலுக்கே போவோம். நீங்கள் கூக்கல் வில்லேஜுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை வெல்கம் பண்ணுறதுக்கு அழகாக இந்த லேக் ஒன்று இருக்கும். இதுதான் வந்து கூக்கல் லேக்னு சொல்கிறாங்க. யார் கூக்கலுக்கு வந்தாலுமே இந்த லேக்கை கிராஸ் பண்ணிட்டு தான் போவீங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட் எடுத்து பார்த்துட்டு வாங்க. ஒருவேளை உங்களுக்கு கூக்கலில் தான் இருக்கீங்கன்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் யார்கிட்டையும் கேட்க கூட வேணாம். மேகத்துக்கு நடுவில் அழகான கிராமத்தை ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதுதான் கூக்கல்னு. கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு 10 ஸ்டெப் தான் எடுத்து வச்சுருப்போம். அதுக்குள்ளே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக எங்கள் கைடு வரேன்னு சொன்னாங்க. 9 மணிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். இப்போ டைம் 11:10 ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஸோ அதனால் நாங்கள் வேறு ஒரு கைடு கூட கிளம்பிட்டுருக்கோம். சூப்பராக இருங்க, செம்மையாக இருக்கு. அண்ட் முன்னாடி என் ஃப்ரெண்டு போயிட்டுருக்கான். ராஜா திரும்பா. அப்படியே இந்த பக்கம் ரைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக பனிமூட்டம் மேகமூட்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லாம் கண்டிப்பாக வரணும். ஆனால் என்ன கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக வாங்க. இந்த மாதிரி டம்மி ஷூலாம் போட்டு வராதுங்க, கீழே வந்துடுவீங்க. பயங்கரமாக ஜோக்கேட் இருக்குது. இங்கே பாருங்க, ஒருத்தர் முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. நாய்க்குட்டி வச்சுருக்காரு. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கூக்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற ட்ரெக்கிங் வழி. அதாச்சும் இந்த வழியாக தான் நம்ம மேலே இருந்து கீழே போய் ஆகணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு போகிறதுக்காக எல்லாம் சரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் தூரம் தான் சரி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் நாங்கள் போனப்போ நாங்கள் மட்டும் தனியாக போகல, எங்கள் கூட நிறைய கேங் வந்திருந்தாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்தப்போ கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு எங்கள் கேங் வரலேன்ட்டு. இருந்தாலும் எங்கள் கூட என் ஃப்ரெண்ட் வந்திருக்கான்.
பொறுமையாக நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் கூட புதுசாக ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அவர் தான் இந்த டாகி நண்பர். எங்கள் கூட ட்ரெக்கிங்கில் கடைசி வரைக்கும் கூடவே வந்தார் இவர். ஒரு கால்வாசி தான் அங்கே இறங்கியிருப்போம். அது தெரியுது பாருங்கள், அதுதான் கூக்கல் வாட்டர் ஃபால்ஸ். இன்னும் நாங்கள் போக வேண்டியது அட்லீஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டராக இன்னும் கீழே இருக்கும். கிளைமேட் சூப்பராக இருக்குங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருக்குது. ஏண்டா வேற லெவல், அடிபொலி. அண்ட் கொஞ்சம் தூரத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போகிற ஒர்க்லாம் வந்திருக்கு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஈஸியாக வந்துடலாம். ஆனால் அதுக்கப்புறம் வர ரூட் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம கேர்ஃபுல்லாக இல்லை டக்குன்னு ஸ்லிப் ஆகி விட்டுரும். நானே ஒரு 2 டைம் கீழே வந்துட்டேன். சப்போஸ் உங்களை யாருக்காச்சும் கீழே இறங்க முடியல இல்லை மேலே ஏற முடியலன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்க குதிரையை புக் பண்ணிக்கலாம். எஸ்டேட் போகுது. ஆமாம், அப்படிங்களா? ஆமாம். இப்போ இந்த பாதை ஃபுல்லாக எஸ்டேட் மட்டும் தானே? எஸ்டேட் மட்டும் தான் ஃபுல்லாக பாதையா இந்த பாதை. இப்போ கீழே போகிற அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு இதில் பாதை வந்து இந்த பக்கம் இருக்குது. அதுக்கு ரோடு மாதிரி போடுவாங்களா? ரோடு மாதிரி போட்டு தான் வர்றாங்க மேலே இருந்து. அது ஸ்ட்ரைட்டாக அப்போ அங்கே போயிடும். ஆமாம், அப்போ கவர்மெண்ட்டே போடுது அந்த ரோடு? கவர்மெண்ட் இல்லை, தனியார் போடுது. ஆமாம், அந்த எஸ்டேட்டுக்காரர் போடுறோம். அப்படியா? சரி. அப்போ அதுக்கும் டோக்கன் போட்டுருவாங்க இனிமேல்? போட்டுருவோம். சரி. எப்படி அதுக்கப்புறம் வந்து 500, 1000 அந்த மாதிரி வாங்குவாங்களா? அதுக்கு எப்படி 500, 1000 வாங்க முடியாது. அங்கேயே கெயிலை பிடிச்சி அந்த அளவுக்கு டோக்கன் போட்டு தான் இப்போ இந்த இடம்லாம் எப்படி எஸ்டேட்டுக்காரங்க தானே? எஸ்டேட்டுக்காரர் தான் இது எல்லாமே? இல்லை கீழே இருக்கு எஸ்டேட்டு. இது பூரா பட்டா இடம். ஆமாம், இது பூரா பட்டா இடம். குதிரை பிடிச்சி போறல, அவர் இடம் முதல்ல கொண்டு இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்கு. ஓ, அப்படியா? ஆமாம், இப்போ இது காடு கிடையாது, காடு இல்லை, பூரா பட்டா இடம் தான், பூரா வயல். அப்படியா? ஆமாம், பூரா விவசாயம் பண்ணிட்டு இருந்தான். முன்னுக்கு பூரா விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். ஓ, சரி. யானை வருது, மிருகங்க வருதுன்னு சொல்லி தான் அப்படியே நாங்கள் விட்டாச்சு. யானையெல்லாம் வருமாண்ணே? யானை வரும். அதுக்கு டைமிங் இருக்கா? நான் பார்க்கல. காடு வரதுக்கு? ஆமாம், எஸ்டேட் வரும். இல்லைண்ணே, இந்த யானைங்க இந்த டைமுக்கு தான் வரும். ஆமாம், அந்த மாதிரி இப்போலாம் வராது இந்த யானை. சாயங்காலம் நைட்டு. ஆனால் எஸ்டேட்டுக்கு மேலே கிட்ட வராது. அப்படியா? எஸ்டேட்டோட சரி. நீங்கள் எத்தனை வருஷம் இது பண்ணிட்டுருக்கீங்க? நாங்கள் பிறந்த இடமே இதுதானே நாங்கள். ஓ, ஸோ சின்ன வயசுலேருந்து அப்படியே பண்ணிட்டுருக்கீங்க? ஆமாம், சின்ன வயசுலேருந்து இந்த பால். ஆமாம், கைடு ஆனது இப்போ இந்த 1 வருஷம் தான். 1 வருஷம். ஆமாம். மேடம், அப்போ இதுக்கு மேலே குதிரை வராதா? இது கீழே அங்கிட்டு போகாது குதிரை. ஓ, இதோட சரி. அங்கே இறக்கி விட்டுருவாங்க. அவங்க சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த குதிரையும் கொஞ்சம் தூரத்துக்கு தான் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம காட்டு வழியாக தான் நடந்து போகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வேலி மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இடத்த கிராஸ் பண்ணாலே கூக்கல் வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும். ஆனால் இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு இவங்க ஒரு அமௌண்ட் கேட்பாங்க. நீங்கள் கைடு கூட வந்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த அமௌண்ட்டு பே பண்ணுற அவசியம் இல்லை. டேரெக்டாக நீங்கள் உள்ளே போயிடலாம். மொத்தமாக மேலேருந்து கீழே 4 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி ஃபைனலாக நம்ம கூக்கல் வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே எதுவும் பேச போகிறது இல்லை. நீங்களே டேரெக்டாக அந்த வியூவை பார்த்துக்கோங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். என்னால் குளிக்க தான் முடியல, இந்த கையை வச்சுட்டு என்னால் சத்தியமாக குளிக்க முடியல. அன்ஃபார்ச்சுனேட்லி குளிக்க முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் கை சரியாக வந்து இன்னொரு டைம் வருவேன். உங்களுக்கு வந்து நான் கைடோட நம்பரும் தரேன். கைடோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு கால் பண்ணலாம். எங்களுக்கு பர் ஹெட்டுக்கு வந்து 200 தான் சார்ஜ் பண்ணாங்க. மேலேருந்து கீழே இறங்கி ஏறுறாங்க. நம்ம அதுக்கு மேலே கூட தரலாம். நீங்களும் வந்தீங்கன்னா நாங்கள் உங்கள் கைடு நம்பர் தரோம், அவங்க நேமும் தரோம். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அந்த தண்ணி இப்போ நிறைய இருக்குது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த டிசம்பர்லேருந்து ஃபெப் இல்லை மார்ச் உள்ள வந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். டிசம்பரில் நான் பார்த்தேன், இதுக்கு மேலே ஒரு வீடியோவில் பார்த்தேன், தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்துருந்துச்சு. அதுக்கெலாம் நம்ம வரல. நாங்களும் பல மாதமாக பிளான் போட்டு கடைசியாக ஃபெப்ரவரியில், அதுவும் நான் மட்டும் தான் தனியாக கிளம்பி வந்தேன். அந்த பிளானையும் அவன் கேன்சல் பண்ணிட்டு வீட்டில் வந்துட்டாங்க. அது என் ஃப்ரெண்டு ராஜா, அவனும் கூட வந்தான். நல்லதாக போச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஐயோ, இறங்கும் போது நான் தான் பெரிய இவன் மாதிரி இறங்கிட்டேன். ஏறும்போது பயங்கர ஸ்லோப்பாக இருக்குங்க. பாருங்கள், சத்தியமாக ஏற முடியாது போல். ஒரு 2-3 ஸ்டாப் எடுத்து தான் ஏற முடியும். நம்மளோட மொதல் ஸ்டாப்பு இதோ இங்கே. ஏன்னா அதுக்குள்ளே வேறு ஒரு லொக்கேஷனில் நிற்கிறேன் நீங்களும் நினைக்கலாம். ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி என்னோடய ஃபோனில் இருக்க சார்ஜிங் காலி, அண்ட் அதே மாதிரி மேலே ஏறதுக்குள்ளே என்னோட சார்ஜிங் காலி ஆகிடுச்சு. ஸோ அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ண முடியல. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் கடைசியில் போடுறேன். அண்ட் உங்களுக்கு கூக்கலை பற்றி இருக்க டவுட்ஸ் எல்லாத்தையும் இந்த செக்மெண்ட் நான் கிளியர் பண்ணிடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் கூக்கலுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா முதல் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த கைடோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் குரூப்பாக போகிறீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் கம்மியாகும். ஏன்னா தனியாக போனால் ஒருத்தருக்கு அவங்க கைடு ஒருத்தர் வரமாட்டாங்க. ஸோ அதனால வந்து குரூப்பாக போனீங்கன்னா பர் ஹெட் சார்ஜ் வந்து கம்மியாயிரும். எங்களுக்கு இந்த டைம் வந்து 200 ஆச்சு. ஆனால் நாங்கள் 2 பேர் தான் போனோம். எப்படின்னா நாங்கள் போனப்போ இன்னொரு கேங் கூட எங்களை சேர்த்து விட்டாங்க. அதனால எங்களுக்கு 200 தான் ஆச்சு. அதே மாதிரி கொடைக்கானல் டு கூக்கல் போகிற வழி எப்படின்னா, நீங்கள் கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை வழியாக தான் கூக்கல் போகும். ஆல்மோஸ்ட் ஒரு 33 இல்லை 32 கிலோமீட்டர்ஸ் வரும். அதே மாதிரி போகிற ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஸான ஃபாரஸ்ட் வழியாக தான் போவீங்க. ஒருவேளை நீங்கள் பைக்கில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா தனியாக போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட குரூப்பாக பைக்கில் போனீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி காரில் போனீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளம் இல்லை. ஈவினிங் வரும்போது காலையில் எந்த குளிர் இருந்துச்சோ அதோட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு குளிர் இருக்கும். பைக்கில் போறீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக போங்க, சேஃபாக வாங்க. ஏன்னா அது எல்லாமே ஃபாரஸ்ட் வழியாக தான் உள்ள போகுது. ஸோ கொடைக்கானல் இருந்து பூம்பாறை தான் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பெரிய பேனர் ஒன்று தெரியும், கூக்கல் லேக் அப்படின்னு போட்டு ஒரு பேனர் இருக்கும். அந்த பேனரில் ரைட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருந்தீங்கன்னா கூக்கல் லேக் வந்துடும். அந்த லேக் இருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கனாலே போதும், கூக்கல் கிராமம் வந்துடும். அங்கேருந்து கைடு எல்லாரும் உங்களை பிக் பண்ணிப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒரு வரையும் இல்லை. அந்த காலையில் அங்கே ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது. அங்கே கொஞ்சமாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். அந்த உங்களுக்கு மதிய லஞ்ச் தேவைப்பட்டுச்சுன்னா, அதுவும் கூக்கல் வாட்டர் ஃபால்ஸில் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்க கைடு கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அண்ட் அதே மாதிரி உங்களால் இறங்க முடியல இல்லை ஏற முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்க குதிரையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குதிரைக்கு வந்து ஆக்சுவலாக கீழேருந்து மேலே ஏறதுக்கு 750 கேட்டாங்க. அதே மாதிரி மேலேருந்து கீழே இறங்கிறதுக்கு கொஞ்சம் ரேட் கேட்பாங்க. நீங்கள் வந்து பார்கெயின் பண்ணி பேசி கம்மி பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து கைடெலாம் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் போயிடலாம், ஆனால் ஈஸியாக போயிடலாம் தான். ஆனால் நான் சொல்கிறேன் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே வந்து காட்டு பண்ணிலாம் வருது, அதுவும் இல்லாமல் யானை வரும்னு சொல்லியிருந்தாங்க. யானையை நாங்கள் பார்க்குறோம். அதனால கைடு கூட போகிறத ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழே இறங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்குங்க. ஏன்னா நிறைய வந்து ஸ்லிப் ஆகி விட்டுருது. நானே ஒரு 2 டைம் கீழே வந்துட்டேன். அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், கீழே இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சேஃபாக இறங்குங்க. அண்ட் உங்களுக்கு கீழே போயிட்டு மேலே ஏறும் போது தான் ரொம்ப கஷ்டமாகும். ஆக்சுவலாக கீழே ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு ஒரு 1 hour தான் தேவைப்பட்டுச்சு. 1 hour இல்லை 1.5 hours தான் மேக்ஸிமம் ஆகும். ஆனால் மேலே வரதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. அது இல்லாமல் மேலே வரதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களால் இறங்க முடியுமா ஏற முடியுமா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு போங்க. அண்ட் நான் இந்த வீடியோட அவுட்புட்டும் பார்த்தேன், கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. நான் ஒரு இன்ட்ரோவர்ட் தத்தியாக இருக்கனால என்னால் வெளியே போய் கேமரா பார்த்து கரெக்டாக பேச முடியல. அதனால இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை சரி பண்ணிட்டு இன்னும் பெட்டரான வீடியோஸ் உங்களுக்கு தரேன். அண்ட் அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.